ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு கௌரி டேஸ். இன்னைக்கு கௌரி டேஸில் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் என்ன கிச்சன் டிப்ஸ் சொல்ல போகிறேன் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து நம்ம வீட்டில் வந்து தேங்காய் நம்ம அதிகமாகவே யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணுற அந்த தேங்காவை வந்து நம்ம உடைச்சிட்டு அப்புறம் அது லாங் டேஸ் வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் வந்து ஒரு ரிஸ்க்கான விஷயம் தான். ஏன் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கெட்டு போகிற மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துடும், இல்லை கொஞ்சம் ஆயில் ஸ்மெல், ஸோ இது மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அது மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கணுன்றதுக்காக உப்பு பக்கெட்டில் போட்டு உப்பு மேலே போட்டு வைப்பாங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க. ஸோ இப்போ நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு கவரில் வந்து சுற்றி ஃப்ரிட்ஜில் அப்படியே வைப்பாங்க. ஸோ எப்படி வச்சாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4 or 5 days மினிமம் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த தேங்காயோடைய ஸ்மெல் வந்து கெட்டு போகிற ஸ்மெல்லோ இல்லை அந்த ஆயில் ஸ்மெல்லோ கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து தேங்காவை எடுத்துக்கோங்க. நான் வந்து நேற்று தான் உடைச்சேன், ஒரு நாள் தான் ஃப்ரிட்ஜில் வச்சேன். எப்படி வந்து ஒரு மாதிரி ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இது நான் இப்படியே வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஓட்டோடு சேர்ந்து அந்த தேங்காவும் வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிடும், அப்புறம் ஆயில் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து அந்த தேங்காவை திருகிற அந்த பீலரோ இல்லை வந்து கத்தி, இல்லைனா வந்து நம்ம கேரட் சீக்கிறதுக்கு பார்த்தீங்களா, ஸோ இது மாதிரி, ஸோ எது இருந்தாலும் ஓகே. அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த தேங்காவை அந்த ஓட்டுலேருந்து நம்ம தனியாக பிரித்து எடுத்துடணும். ஸோ நான் வந்து இது மாதிரி வந்து தேங்காய் திருகிறது வச்சு நான் திருகிடுவேன். எனக்கு இப்படியும் ஈஸியாக தான் இருக்கும். இல்லை அப்படின்னா நான் வந்து கேரட் சீக்கிறதுக்கு பார்த்தீங்களா, ஸோ இதுலேயும் வந்து நான் சின்ன சின்ன வந்து தேங்காய் பெத்தையாக எடுத்து ஸோ அப்படியே நான் திருகிடுவேன். இல்லை அப்படின்னா கத்தி, ஸோ இதில் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து தேங்காய் வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துப்பேன். ஸோ இது மாதிரி நம்ம எடுத்துட்டோம் அந்த ஓடுலேருந்து அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த தேங்காவோட ஸ்மெல், அதாவது கெட்டு போகிற ஸ்மெல் கண்டிப்பாக வராமல் நம்ம தடுக்கலாம். அது எப்படி பண்ணுறது தான் நான் சொல்ல போகிறேன், எப்படி சேவ் பண்ணுறதான்னு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 1/2 மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நான் இது மாதிரி நல்லா திருகி எடுத்துக்கிறேன். ஒரு 1/2 மூடி தேங்காவை நான் திருகி எடுத்திருக்கேன். இன்னொரு 1/2 மூடி தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பல்லாக வந்து நான் கத்தியில் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இது மாதிரி வந்து சின்ன சின்ன பல்லாக வந்து நம்ம கத்தி யூஸ் பண்ணியும் அந்த தேங்காய் ஓட்லேருந்து அந்த தேங்காவை நம்ம உடைச்ச உடனே நம்ம கொஞ்சம் டைம் இருக்கும்போது எடுத்துட்டோம் அப்படின்னா தேங்காவை ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம சூப்பராக வச்சுருக்கலாம் ஃப்ரிட்ஜில். ஸோ இது மாதிரி வந்து எல்லா தேங்காயும் நான் எடுத்துக்கிறேன். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா தேங்காவையும் வந்து நான் அந்த தேங்காய் ஓட்லேருந்து தனியாக பிரித்து எடுத்துட்டேன். உங்களுக்கு பார்த்திங்கனாவே தெரியும் எவ்வளோ ஒயிட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதுவே வந்து இந்த தேங்காய் ஓடோடே இருந்துச்சு இந்த தேங்காய் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த தேங்காவை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து தேங்காவை ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்காது, ப்ளஸ் வந்து கருப்பாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எப்படி வந்து ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். இதுவே நீங்கள் ஒரு 2 days 3 days வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ்லையோ இல்லை வெளியோ வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கருப்பாக இருக்கும், ப்ளஸ் வந்து எண்ணெய் ஸ்மெல்லும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது மாதிரி வந்து நம்ம ஓட்லேருந்து ஃபஸ்ட்டு பிரித்து நம்ம எடுத்துடணும். டைம் இருக்கும்போது இது கண்டிப்பாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம லாங் டேஸ்க்கு வந்து தேங்காவை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே வச்சுருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து நம்ம தேங்காய் ஓட்லேருந்து பிரித்து எடுத்த இந்த தேங்காவை நம்ம வந்து என்ன பண்ணலாம், ஒரு ஜிப்லாக் கவரோ இல்லை வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸோ ஏதாவது இருந்துச்சுன்னா ஸோ அதில் வந்து நம்ம எடுத்து போட்டு நம்ம டைட்டாக க்ளோஸ் பண்ணி நம்ம ஃப்ரீசர் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதில் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாங்க மினிமம் 2 months to 6 months வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எப்போ எடுத்து நீங்கள் அந்த தேங்காவை யூஸ் பண்ணாலுமே சரி, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் உடைச்சி யூஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, ஸோ அது மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் இருக்கும். ஸோ அது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு 20 minutes 30 minutes முன்னாடியே எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கூலிங்லாம் இல்லாமல் கொஞ்சம் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் பாக்ஸில் வந்து நான் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பாக்ஸில் வந்து நான் திருகி வச்ச தேங்காவையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தேங்காவையும் வந்து உள்ளே வச்சு நல்லா டைட்டாக லாக் பண்ணிட்டேன். ஸோ இதை நான் ஃப்ரீசரில் வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு மினிமம் 2 to 6 months வந்து நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.